ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பெல்ச்சிங் அப்படின்ற வார்த்தைக்கு தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னு பார்க்கலாம். பெல்ச்சிங் பெல்ச்சிங் இந்த வார்த்தைக்கு தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா ஏப்பம், வாய்வாதம், உணவு ஏற்றம். இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்காக 2 எக்ஸாம்பிள்ஸ் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள், பெல்ச்சிங் கேன் பி அ சைன் ஆஃப் இன்டைஜஷன். வயிற்று எரிச்சல் அஜீரணத்தின் அறிகுறியாக இருக்கலாம். Second example, he apologized for belching at the table. அவர் மேசையில் வயிற்று எரிச்சலுக்கு மன்னிப்பு கேட்டார். இன்னொரு வீடியோவில் வேற ஒரு ஆங்கில வார்த்தைக்கு தமிழில் என்னன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் பை.